ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டெக் நியூஸ். இன்றைக்கி நம்ம ரிமோட் ஃபார் நேஷ்னல் ஏர் கண்டிஷனர் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆல்ரெடி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சப்போஸ் இந்த ஆப்பை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலிமா இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸ் ஓகேன்னு கொடுத்துட்டிங்கன்னா லோடிங், அதுக்கப்புறம் அப்டேட்டிங் ஆப் இருக்கும். இதில் ஆப் அப்டேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான ரிமோட் மாடல்ஸ் ஓப்பன் ஆகும். உங்களோட எக்ஸாக்ட் ஏசி ரிமோட் மாடல் என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான ரிமோட் மாடல் ஓப்பன் ஆகும். உங்களோட மொபைல் இந்த ஆப் எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணலாம் அப்படின்னா உங்களோட மொபைலில் ஏசிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பவர் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆனில் இருக்க ஏசி ஆஃப் ஆகும், ஆஃபில் இருக்க ஏசி ஆன் ஆகும். ஸோ அது மூலிமா இந்த ஆப் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை உங்களோட மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட மொபைலில் ஐஆர் சென்சார் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஐஆர் சென்சார் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இஃப் சப்போஸ் ஐஆர் சென்சார் இல்லை அப்படின்னா இந்த சைட் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மெயின் மெனு ஆட் ரிமோட்ஸ் டு ஃபேவரேட் வைப்ரேட் எக்ஸ்டர்னல் ஐஆர் இருக்குது. இந்த எக்ஸ்டர்னல் ஐஆர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைலில் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தமிழ் டெக் நியூஸ்.